காலை வணக்கம். இப்பொழுது மணி 5. நான் கோட்டை வழியாக பக்கவாட்டில் நடந்து சென்று கொண்டிருக்கின்றேன். உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் மனம் நலம் பாதிக்கக்கூடாது. மனம் நலம் பாதிக்கப்பட்டால் அனைத்தும் இழந்துவிட வேண்டியது தான். இதோ இந்த கோட்டையை நினைத்து கொண்டிருக்கின்றேன். இதை கட்டியவர் இந்த உலகத்தில் வாழவில்லை. கட்டியவர் யார் என்றும் தெரியவில்லை. எத்தனை கொத்தனார்கள் இதில் வேலை செய்தார் என்பதும் யாருக்கும் தெரியாது. அவர்களும் இந்த மண்ணிலே வாழ்ந்து துன்பங்களையே, இன்பத்தை அல்ல, இன்பத்தை அடைந்து இறைந்தவன் வாழ்நாள் உலகத்தில் மனிதனாக பிறப்பதற்கு அரிது. அனைவரும் துன்பத்தோடு தான் சாக வேண்டும், வாழ வேண்டும், பிறக்க வேண்டும், மறைய வேண்டும் என்பதுதான். ஒருவருடைய அமைதிக்கும் துன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் காரணம் இறைவன் அல்ல, அவர்களே, அதாவது மனிதர்களே. நாமே தான் நம்மை சந்தோஷப்படுத்தி கொள்வதும் கவலைக்குள்ளாக்குவதும் நோய்க்குள்ளாக்குவதும் என்பதை நன்கு உணர்ந்தே இப்பொழுது 60 கடந்த பிறகு பழுத்த பழம்தான் இனிக்கும் என்பார்கள். முதுமையில் தான் அந்த ஒரு விதமான அமைதி வேண்டும் என்று நினைக்கிறது. அதற்கு பணம் கொடுத்து வாங்க வழி இல்லை. நாம நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பந்த பாசங்கள், சொந்த பந்தங்கள், பிள்ளைகளை எதிர்பார்ப்பது, மற்றவர்களை எதிர்பார்ப்பது, மற்றவர் உதவியை நாடுவது, இப்படியே நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் நிச்சயம் நம்மால் வாழ்வதற்கு, அதாவது நிம்மதியாக வாழ்வதற்கு நாம் உழைக்க வேண்டும், நாம் உண்ண வேண்டும், நம்மால் பிறருக்கு உதவ வேண்டும். இப்படி வாழ்ந்தால் மனதில் அமைதி கிட்டும் என்பதுதான் உண்மை. எனவே இந்த காலை வேளையில் பிரம்ம முகூர்த்தம் என்பார்கள். என் மனதில் பட்டதை நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றேன். இளைஞர்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட வரையில்தான் பெற்றவர்கள். அந்த பெற்றவர்கள் பின்னால் எப்படிப்பட்ட துன்பங்கள் துயரங்கள் இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களுடைய சந்தோஷம், அவர்களுடைய வாழ்க்கை இதுதான் முக்கியம் என்பதை ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு நம்மால் உணர முடிகிறது என்பதை நான் நன்கு உணர்ந்தேன். பணம் என்பது ஆண்டவனால் படைக்கப்பட்டதல்ல, மனிதனுடைய தேவைக்காக மனிதனால் படைக்கப்பட்டது. அதை சம்பாதிக்க திறமையும் புத்திசாலமும் இருந்தால் போதும். ஆண்டவனை வேண்ட வேண்டியதில்லை. ஆண்டவன் பணத்தை அச்சிடுவதும் இல்லை. எனவே நாம் வாழும் காலங்களில் நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்து அதில் இன்புற்று வாழ்ந்தால் மனதில் ஒரு 40% அமைதி கிட்டும். அந்த அமைதி கிட்டும்போது மரண பயம் இருக்காது. ஐயோ இறந்து விடுவோமே, நோய் வந்து விட்டதே, பயமாக இருக்கிறதே என்ற பயம் நிச்சயம் இருக்காது. இறக்கும் தருவாயில் ஒருவன் சிரிப்பானால் அவனே இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்று அர்த்தம். எனவே நாமும் அப்படியே ஒரு நல்ல வாழ்வினை, யாருக்கும், எந்த ஒரு உயிருக்கும் மனிதர்களுக்கும் தீங்கு விளைவிக்காமல், யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்தால் நிச்சயம் வாழலாம். இது நாளை நடக்க இருக்கும் ஆயுத பூஜைக்காக வெளி கிராமத்திலிருந்து வந்து கொண்டிருந்த ஆயுத பூஜையின் சாமான்கள் இங்கே அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் அந்த பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் பிளாட்பாரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும் உறக்கம் ஆண்டவன் எனக்கு கொடுக்கவில்லை. மாத்திரை தின்றால் தூக்கம் வரும், மாத்திரை பவர் போனால் தூக்கம் வராது. அப்படிப்பட்ட நிலைமையை நானாக ஏற்படுத்தி கொண்டேன். ஆண்டவன் எனக்கு படைக்கவில்லை. தலையில் குழப்பங்கள், சிந்தனைகள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ணங்கள், இதுதான் நான் இன்று உங்களிடம் உரையாடி கொண்டிருக்கின்ற காரணம் என்பதை, என்னைப் போல் நீங்களும் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக தான் இதை படுகிறேன். நன்றி, வணக்கம்.